வணக்கம், வெல்கம் டு மை சேனல் டு சி உஷா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல், தொண்டை வலி எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய தூதுவளை சூப் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டுருங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்தின்றுங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தூதுவளையை எடுத்துக்கலாம். தூதுவளையை பொறுத்த வரைக்கும் இதில் முள் இருக்கும். அந்த முள் பகுதியை நீக்கிட்டு அந்த இலையை மட்டும் எடுத்துக்கலாம். இலையுடைய பின்பக்கம் கூட முள் இருக்கும், அதனால் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணது இவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு கை அளவுக்கு இருக்குது. இதை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டுருவோம். வாஷ் பண்ணது இப்படி இருக்குது. இப்போது அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1/2 ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கின்றலாம். தூதுவளை இலைகளை சேர்த்துன்றலாம். ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துருவோம். இந்த தூதுவளையை பொறுத்த வரைக்கும் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸான ப்ரீத்திங், சைனஸ், செஸ்ட் கன்ஜஷன் எல்லாத்துக்குமே நல்லது. ஸ்டாமினாவை நல்லா இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் நல்லது. கோல்டு, காஃப், த்ரோட் இரிட்டேஷன் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியது இது. ஒரு நிமிஷம் எடுத்து இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 2 சிட்டிக்கை மஞ்சள் பொடியை சேர்த்துருவோம். உப்பு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இது நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி வந்தது இப்படி இருக்கும். இதுக்கு ஒரு 200 ml தண்ணி விட்டுண்டு ஒரு தடவை ஓட்டி எடுத்துடலாம். அரைச்சது இவ்வளோ இருக்கும். இது கடாயில் சேர்த்துடலாம். இன்னும் ஒரு 200 ml தண்ணி விட்டுப்போம். கிட்டத்தட்ட நான் இங்கே 2-3 பேருக்கு 6 அளவுக்கு சூப் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இதுக்கு உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இது போதுமானது. 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுவோம். இது போதும், ஏன்னா ஆல்ரெடி வதக்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ பாருங்க, 2 நிமிஷம் ஆயிடுத்து. நல்லா கொதிக்க வந்துடுத்து. இது போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கன்சிஸ்டன்சியை பொறுத்து நம்ம தண்ணியை விட்டுக்கிறதுனா விட்டுக்கலாம். இது கரெக்டாக இருக்குது. இது போதும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துன்றலாம். இதுக்கு எந்த கார்ன்ஃப்ளோருமே நம்ம யூஸ் பண்ணல. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட சூப்பராக லைக் பண்ணி குடிப்பாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. இந்த சேனல் டு சி உஷாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.